விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஸ்வராஜ் டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் சேலுக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் ஆளுன்னு செட் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஈஸியாக வரும், நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஸ்வராஜில் 855 FE மாடல் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஸோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா யூஸ்டு ரன்னிங் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க, எஸ்டாப்டிங்லாம் எதுவும் இல்லை. ஸோ டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் ஒரு 70லேருந்து 80% மேலே இருக்குங்க, ஃபுல் பட்டன் இருக்குது. ஸோ அதே மாதிரி பேக்லேயே அதே மாதிரி ஃபுல் பட்டன் இருக்குங்க, டயர் கண்டிஷனில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதே மாதிரி இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பிடியாக இருக்குங்க, டோல் கிளச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. ஸோ வண்டி ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா டிப்பர் சேல் சொல்லியிருக்காங்க. டிப்பர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் டிப்பருங்க, கட் ஆக்சுவலி ஹெவியான டிப்பருங்க. ஸோ இதில் நீங்கள் டபுள் வீலாக ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் ஏற்றுற மாதிரி இவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. புது டிப்பர் தாங்க. டிப்பரு டிராக்டர் 2 செட்டாக தான் போட்டிருக்காங்க. 2020 தான், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டிப்பர் ஹவர்ஸும் ரொம்ப கம்மியாக தான் யூசேஜ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிராக்டர் டிப்பர் ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன ப்ரைஸு சொல்லியிருக்காங்கன்னா 9,50,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரடியாக வாங்க ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மல்லூரில் தாங்க இருக்குது. ஸோ இதை யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசுனீங்கன்னா ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் ஃபிக்ஸட் இல்லைங்க. அதே மாதிரி இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸோ ஹெவியான யூசேஜுக்கு இந்த டிராக்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹைட்ராலிக் கலப்பை யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க இந்த டிராக்டரில். தேவைப்படுறவங்க நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். பாலா ட்ரக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.